ஏன் மச்சான் மாப்ள எல்லாருக்கும் பேரும் பட்டமும் சேர்ந்து போட்டிருக்கீங்க, தாய்மாமா ஏன் பேரை மட்டும் மொட்டையா போட்டிருக்கீங்க? எல்லாரும் பெருசா படிச்சிருக்கிறாங்க, பட்டம் போட்டோம். மாப்ள 10ஆம் கிளாஸ் தானே படிச்சிருக்கீங்க. டாக்டருக்கெல்லாம் டிஆர்னு போட்டிருக்கீங்க, இன்ஜினியருக்கெல்லாம் இஆர்னு போட்டிருக்கீங்க, பிரிண்டிங் வச்சு நடத்துற வடிவேல மச்சானு கூட பிரஷ்னு கௌரவமா போட்டிருக்கீங்க. விவசாயம் பண்ற எனக்கு விவசாயின்னு போட்டிருக்கலாம்ல. விவசாயம் போட்டா சிரிச்சிருவாங்க மாப்ள. சிரிக்கிறவனு செருப்பால அடிப்பேன். குணசிங்கம் விவசாயின்னு போடுங்க, நல்லா கம்பீரமா இருக்கும். சூப்பர் மாமா. நீங்க